ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் என்ன பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு புது ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கியிருக்கோம். அதை நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஒயர்லெஸ் ப்ளூடூத் ஹெட்செட் வாங்கியாச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்காக தான் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ட்விஸ்டர்னு ஒரு கம்பெனியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பாக்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணோடனே உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் கேபிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஸ் வந்து மாற்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ வந்து நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அது உள்ளேருந்து எடுப்போம். எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இருங்க, அது நல்லா டைட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ளூடூத் ஹெட்செட் எடுத்தாச்சு. இது வந்து நம்ம சேனலுக்காக லைவ் போடுறதுக்காக வாங்கியிருக்கோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அதை வந்து நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சார்ஜர் ஒயர் எல்லாமே கொடுத்துட்டாங்க.